தண்ணியே குடுறா. வேணாம்டா, யாரோ நினைக்கிறாங்க போல. அவங்க பாட்டுக்கு நினைச்சிட்டே இருக்காங்க. போடா. பாத்தியா விக்கல் நின்றுச்சு. ஆமா, விக்கல் நின்றுச்சு. ஆமா, நமக்கு ஏன் விக்கல் வருது? அது உன் தொண்டைக்குழி மொத்தமாக முடிக்குதா, அதனால தான் விக்கல் வருது. தொண்டைக்குழி முடிக்கிட்டா எப்படி மூச்சு விடுறது? விக்கல் வரும்போது தொண்டைக்குழி மூடிக்கிட்டாலும் நம்ம எப்படி மூச்சு விடுறோம், இந்த விக்கல் முதல்ல எதனால் வருது, அது வந்தால் எப்படி அதை சரி பண்ணுறது, இதெல்லாம் பற்றி தெளிவாக சொல்கிறேன். முழுசாக கேட்குறீங்களா? சரி சொல்லு. எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, நீ பேசு. இப்போது பொதுவாகவே நம்ம எப்படி மூச்சு விடுவோம்? இது என்னடா கேள்வி? அப்படிதான் விடுவோம். அப்படி விடும்போது என்ன ஆகுதுன்னா, இங்கே மேலே இருக்கிற நம்ம நுரையீரலுக்கும் கீழே இருக்கிற நம்ம வயிற்றுக்கும் நடுவில் டயஃப்ராம் அப்படின்னு ஒரு பாகம் இருக்கும். இந்த டயஃப்ராம் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம மூச்சை உள்ளே இழுக்கும் போது அது சுருங்கும். அது சுருங்கிறதால அது வந்து சின்னதாகும். அதே மாதிரி காற்று உள்ளே போகிறதால நம்ம நுரையீரல் பெருசாகும். அப்படி அது பெருசாகும் போது கீழே நம்ம டயஃப்ராம் சுருங்கிறதால ஒரு சின்ன கேப் உருவாயிருக்கும்ல, அந்த கேப்பை இந்த நுரையீரல் பெருசாகும் போது அது போய் ஃபில் பண்ணிக்கும். அதே மாதிரி நம்ம மூச்சை வெளியே விடும்போது நம்ம நுரையிலேருந்து காற்று வெளியே போய் அது பழைய நிலைமைக்கு வந்துடும். அதே மாதிரி டயஃப்ராமும் சுருங்கிறதுலேருந்து விரிஞ்சு பழைய நிலைமைக்கு வந்துடும். இப்போது அந்த டயஃப்ராமுக்கு ஃப்ரெனிக் நர்வ் அப்படிங்கிற நரம்பும், அதே மாதிரி நம்ம வயிற்றுக்கு வேகஸ் நர்வ் அப்படிங்கிற நரம்பும் இது வரும். அப்படி வர அந்த ரெண்டு நரம்பும் ஏதோ ஒரு வகையில், இப்போ நம்ம வேகமாக சாப்பிட்டாலோ இல்லைனா குறிப்பிட்ட ஏதாவது ஒரு உணவை சாப்பிட்டாலோ, இப்போ எனக்குலாம் வந்து ரொம்ப காரமாக சாப்பிட்டோம் அப்படின்னா உடனே விக்கல் வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி காரணங்களாலையும் இல்லை வேறு சில காரணங்களாலையும் அந்த ரெண்டு நரம்புலையும் எரிச்சல் ஏற்பட்டு அந்த தகவல் நம்ம மூளைக்கு போகும். மூளை திரும்பவும் அந்த ரெண்டு நரம்பு மூலயமாவும் ஒரு சிக்னல் அனுப்பும். எதுக்கு அனுப்பும் அப்படின்னா அந்த டயஃப்ராம்க்கு அனுப்பும். அந்த சிக்னல் வந்த உடனே டயஃப்ராம் சுருங்க ஆரம்பிக்கும். இப்போது டயஃப்ராம் சுருங்குச்சுன்னா என்னங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம்? என்ன சொல்லியிருந்தோம்? மூச்சை இழுப்போண்டா. மூச்சை இழுப்போம், அதாவது காற்று உள்ளே போகும். பொதுவாகவே நம்ம மூச்சு காற்று உள்ளே போகும்போது நம்ம தொண்டைக்குழியில் கிளாட்டிஸ் அப்படின்னு ஒரு பாகம் இருக்கும். அது எப்போவுமே திறந்துருக்கும். அது வழியாக தான் அந்த மூச்சு காற்று உள்ளே போகும். ஆனால் இந்த மாதிரி நரம்பில் எரிச்சல் உண்டாகிற சமயத்துல எல்லாம் அந்த கிளாட்டிஸ் மொத்தமாகவோ இல்லைனா கொஞ்சோண்டு கேப் இருக்கிற மாதிரியோ அது மூடிக்கும். மூடிக்கும்னா காற்று எப்படி உள்ளே போகும்? உள்ளே போகாதுல. காற்று உள்ளே போகாமலாம் இருக்காது, அது போக தான் செய்யும். எப்படி போகும்னா, மூடி இருக்கிற அந்த கிளாட்டிஸை நல்லா தள்ளி விட்டு திறந்து அது உள்ளே போக ட்ரை பண்ணும். அப்படி போகிறதாலையும், அப்படி காற்று உள்ளே போகிறதால டயஃப்ராம் விரிஞ்சிருக்க டயஃப்ராம் டக்குன்னு சுருங்கும். அப்படி அது நடக்கிறதாலையும் அப்படின்னு ஒரு சத்தம் வரும். அந்த சத்தத்தை தான் நாம் விக்கல் சத்தம்னு சொல்கிறோம். ஓஹோ. இதே தாண்டா, இப்படி தான் விக்கல் சத்தம் வரும். டேய், நிஜமாவே விக்கல் தான்டா வருது. விளக்கம் சொல்கிற விட்டுட்டு ஏதாவது வழி சொல்லுங்கடா. விக்கலை சரி பண்ணுறதுக்கு உறுதியான ஒரு வழி, அதாவது இதை பண்ணோம்னா கண்டிப்பாக விக்கல் நிற்கும் அப்படின்னு உறுதியான ஒரு டெக்னிக்கை நம்மளால் சொல்லவே முடியாதா? ஆமாம். இப்போது ஃபஸ்ட்டு உனக்கு விக்கல் வரும்போது அவனை பயமுறுத்தினா அதனால் உனக்கு வந்து விக்கல் நின்றுச்சு. இதே மறுபடியும் அவன் பயமுறுத்தினா உனக்கு இந்த விக்கல் மறுபடியும் நிற்கும் அப்படின்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரத்தில் வேறு மாதிரி டெக்னிக்கால் அந்த விக்கல் வந்து நிற்கிது. இப்போ ஒரு சிலர் வந்து தொடர்ந்து தண்ணி நிறையா குடித்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து விக்கல் நிற்கும். வேறு சிலருக்கு வந்து ஒரு பேப்பர் பேக் எடுத்து நல்லா காற்று ஊதிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து விக்கல் நிற்கிது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரத்தில் வேறு டெக்னிக் வந்து வேலை செய்யுது. அதனால் இதை பண்ணால், அதாவது இந்த டெக்னிக்கை பண்ணால் விக்கல் உறுதியாக நிற்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ என்ன உனக்கு? அதான் விக்கல் வந்தாலும் 5லேருந்து 10 நிமிஷத்தில் சரியாயிருதுல. அதை பற்றி பயப்பட வேணான்றப்ப எதுக்கு இவ்வளோ ஓவரா பண்ணிட்டு? தண்ணியை பிடி. நீ சொல்கிற மாதிரி விக்கல் வந்தால் கவலைப்பட தேவையில்ல தான். ஆனால் குழந்தைங்களுக்கு விக்கல் வந்துச்சுன்னா, அதுவும் சாப்பிடும் போது வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்க தொண்டைக்குழி மூடிக்கிட்டு அதனால் சாப்பாடு வந்து உள்ளே மாட்டிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த விக்கலுக்கும் ஒரு டைம் லிமிட் வச்சுருக்காங்க. அதாவது தொடர்ந்து 24 மணி நேரம் வரைக்கும் விக்கல் வந்துச்சு அப்படின்னா கவலைப்பட தேவையில்லையா. ஆனால் 24 மணி நேரத்தை தாண்டியும் விக்கல் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக டாக்டர்ஸை போய் பார்க்குறது ரொம்ப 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 நல்லது. என்னடா சொல்கிற? 24 மணி நேரத்துக்குலாம் ஒரு ஆளுக்கு விக்கல் வருமா? 24 மணி நேரத்துக்கா? அமெரிக்காவில் சார்லஸ் ஆஸ்போன் அப்படிங்கிற ஒரு மனுஷனுக்கு தொடர்ந்து 68 வருஷத்துக்கு விக்கல் வந்துக்கிட்டே இருந்திருக்கான். அதாவது அவர் 68 வருஷத்துக்கு விக்கிக்கிட்டே இருந்திருக்காரு. இதுக்காக அவரை கின்னஸ் புக்கில் வந்து தொடர்ந்து அதிக நாள் விக்கிக்கிட்டு இருந்தவர் அப்படின்னு அவர் பேரை கின்னஸ் புக்கில் எழுதி வச்சிருக்காங்க. 68 வருஷமா? அப்போ ஒருத்தவங்க நம்மளை நினைக்கிறனால நமக்கு விக்கல் வராதா? அந்த மாதிரிலாம் விக்கல் வரவே வராது. ஒருத்தர் நம்ம நினைக்கிறாரு அப்படிங்கிறதுக்காகலாம் நமக்கு விக்கல் வராது. இப்போ நான் சொன்ன ப்ராசஸாலையும் அந்த ரெண்டு நரம்புகளாலையும் மட்டும்தான் நமக்கு விக்கல் வரும். இதே மாதிரி ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் மற்றும் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம தினமும் பார்க்குற விஷயங்கள் பின்னாடி இருக்கிற அறிவியல் காரணங்கள் பற்றி தெரிஞ்சுக்க தேநீர் இடைவேளை சயின்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.